சரிங்களா? ஏன்னா எங்க போறீங்க மாதாஜி? லைவ் வந்திருக்கு. ஒரு 40 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே நான் கதை எல்லாம் ஃபுல் கதை நான் உங்களுக்கு சொல்றேன். 3:40க்கு இப்ப வந்து இன்னைக்கு நான் கதை சொல்ல போறேன். லைவ் வந்துச்சா? நான் தான் வருது ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு இப்பெல்லாம் நானே வந்து ரொம்ப பர்ஃபெக்ட்டா உங்களுக்கு லைவ் அப்டேட் பண்ணிடுறேன் பிரபு. பாத்தீங்களா? நான் வந்து டெய்லி பார்த்து தான் அத வந்து பிளேலிஸ்ட்ல எடிட் பண்ணி தான் போடுறேன் மாதாஜி. அப்படி அந்த பேர் ஒண்டி நீங்க எடிட் பண்ணோம். பட் நான் அப்லோட் வந்து கரெக்ட்டா அந்த இதுல பண்ணி அந்த பிளேலிஸ்ட்ல ஆட் பண்றீங்க நான் பார்த்தேன். அது ரொம்ப நல்லது மாதாஜி. சைத்தன்யா இவர்து ஆட் பண்ணிட்டேனா? நீங்க வேற இதுல நீங்க ஆட் பண்ணி வச்சிருந்தீங்க மாதாஜி நேத்திக்கு. கரெக்ட்டா சொன்னீங்க பிரபு. டைரக்ட்டா நாமினிஸ்ட் பிரபு போய் ஆட் பண்ணிருக்கேன் நான். ஆமா, அப்புறம் பார்த்தேன். நான் அப்புறம் இது மாத்தி இங்க கொண்டு வந்திருக்கேன். அவரே மாத்தி விட்டுருவாரு. சரி, இப்போ தமிழ்ல ஒழுங்கா இன்னைக்கு போடுறேன். அது மிஸ்டேக்ல சிலது அந்த டைம் கிளாஸ் எடுக்கிறேன்னா அது ஒரு குழப்பம் சில தடவை. இருக்கட்டும் மாதாஜி, அவங்களும் படிச்சு புரிஞ்சிரும். அங்க படக்கூடிய கஷ்டம் அவங்களுக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? அவங்களுக்கு புரியவே புரியாது. ஏன்னா அது தமிழ்ல இருக்கிறவங்களுக்கு. ஓகே, கம் ஆன். ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்யா ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்யா ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்யா ஜெய நித்யானந்தா. ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. எல்லாரும் நம ஓம் விஷ்ணுபதாய பூதலே மதே பக்தி வேதாந்த ஸ்வாமினி நாமினே நமஸ்தே சரஸ்வதி பிரவாணி பிரச்சாரிணே जय श्री चैतन्य प्रभु नित्यानंद गौर भक्त वृंद. कृष्ण हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஃபுல்லி சார்ஜ். ஓகே, இப்ப வந்து கதை வந்து இப்ப மறுபடியும் இன்னைக்கு ராதா ராணி கிருஷ்ணர் கதை தான் நான் சொல்ல போறேன். என்ன கதை அப்படின்னா, மானனா மனசு உங்களுக்கு தெரியும்ல. மான் குட்டி, குட்டினா அந்த தண்ணி இந்த குண்டு மாதிரி. சோ அங்க வந்து நடக்கிற கதை இது வந்து விருந்தாவன்ல. சோ இதுவும் ஒன் ரியல் டைம் பாஸ்ட் டைம் தான். பிரேமா மாதாஜி நீங்க கேட்பீங்க, முன்னாடியே சொல்லிடுறேன், இருங்க ரெக்கார்ட் பண்ண. ஹரே கிருஷ்ணா. சோ மான்குண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாக்கலாமா? மான்குண்ட்ல வந்து நம்ம
நம்மளோட 10th சாப்டர் கேண்டோ பாகவதம் கேண்டோல மாதிரி, அதாவது ராசா டான்ஸ் ஒண்டிதான் அதுல ரொம்ப டிஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. பட் இது ராசா டான்ஸ் இல்ல, பட் நிறைய கலாட்டாக்கள் எல்லாம் நடக்கும். சோ அங்க என்னன்னா ஒரு அழகான ஊஞ்சல், ஜூலா அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூலான ஊஞ்சல். அங்க வந்து இங்க எல்லாரும் வந்து ராதாராணியும் கிருஷ்ணரையும் உட்கார வச்சு ஊஞ்சல் தள்ளி விடுவாங்க. நம்ம கூட சில தடவை பண்ணுவோம் இல்லையா, ஊஞ்சல்லயே ராதாராணி அண்ட் கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி. பட் இது நிஜமாவே இவங்க பண்ணுவாங்க. இவங்களுக்கு என்ன த்ரில்னா, ஊஞ்சல் எல்லாருக்குமே பிடிக்கும். அது பண்ண வந்து கிருஷ்ணர் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் ராதாராணி அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா அந்த என்ஜாய்மெண்ட் வந்து ராதாராணியமா கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஏன்னா இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றதுல ராதாராணியமா என்ஜாய் பண்ண உடனே கிருஷ்ணர் சிரிப்பாரு. உடனே இவங்களுக்கு த்ரில் ஸ்டார்ட் ஆயிடும். ஓகேயா? சோ இவங்க வந்து புடிச்சு தள்ளி விடுவாங்களா, அவங்களுக்கு அவ்வளவுதான் பயந்தே போயிடுவாங்க. பயந்து அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கச்சே, கிருஷ்ணருக்கு உங்களுக்கு தெரியும் என்ன ஸ்பீட்ல ஓட்டினாலும் அவருக்கு பயமே இல்லை. சோ இவங்க எல்லாரும் வந்து எப்படியாவது 2 பேருமே பயமுறுத்தணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கும் தெரியும் கிருஷ்ணரை பயமுறுத்த முடியாதுன்னு. ஆனா ராதாராணி அந்த டென்ஷன்ல என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்க கிருஷ்ணரை புடிச்சு பிராண்டுவாங்க, புடிச்சுப்பாங்க, அவ்வளவு கிட்ட வருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நல்ல பாஸ்ட் டைம். இது வந்து வாயில சொல்றதை விட நம்ம அனுபவிச்சோம்னா நல்லா இருக்கும். இதெல்லாம் நீங்க கோலோக பிருந்தாவன்ல போய் பார்க்கதான் போறீங்க. சோ இதெல்லாம் வந்து சினிமா மூவி வந்து பாக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுவாங்களா, ட்ரெய்லர் அப்படின்னு. ஆனா அதுக்கும் முன்னாடி வந்து ஒரு டீசர்னு நினைப்பாங்க, ரொம்ப குட்டியா. சோ இது வந்து நான் சொல்ற கதைகள் எல்லாம் வெறும் டீசர் தான். சோ ஆக்சுவலா ஃபுல் ஸ்கிரீன் வந்து உங்களுக்கு வந்து கோலோகா பிருந்தாவன்ல தான் தெரியும். எப்படி இருந்தாலும் நீங்க எல்லாம் போறீங்க இல்லையா, அப்போ போய் பாத்துக்கலாம். பட் போறச்சே எங்கேயாவது நீங்க நினைப்பீங்களா, ஐயோ இதை பத்தி பேசவே இல்லையே அப்படின்னு. அதனாலதான் ஒரு ஹேண்ட்ஸ் அப் கொடுக்குறேன். ஓகே, இது வந்து முடியல. சோ இதுல வந்து எக்ஸ்டெண்டட் பாஸ்ட் டைம் இருக்கு. என்ன பாஸ்ட் டைம்னா, கிருஷ்ணர் நினைப்பாரு, ஓகே பாவம் ராதமா இவ்வளோ டென்ஷன் ஆனாங்களே, நம்ம இவங்களை கூல் பண்ணலாம். சோ அப்படின்னு நினைச்சிட்டு இறங்கி வந்து செட்டில் ஆயிட்டு, சரி நம்ம தான் இவ்வளவு சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, இத பாரு நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா எப்படி ஒருத்தரை வந்து கூல் பண்ண முடியும், எப்பவுமே வந்து அவங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. சோ கிருஷ்ணர் வந்து சொல்வாரு, நீ எவ்வளவு அழகு அப்படின்னு பாத்துட்டு இருப்பாரு மேல 3. ராதாராணி கேட்பாங்க, நீங்க என்ன அங்க பாக்குறீங்க? நான் உன்னதான் பாக்குறேன். என்னன்னா அந்த சந்தமாமா இருக்கு இல்லையா, சந்தமாமா எப்படி அவ்வளோ சந்தமா பார்த்தா எனக்கு 3 ஞாபகம் தான் வருது அப்படின்னு. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, அவ்வளோ அழகான வடிவு நம்ம ராதாராணிக்குன்னு அப்படின்னு. அவர் வந்து சொல்வாரு, இந்த மாதிரி நீ அவ்வளோ அழகா இருக்கு. அதாவது அந்த மீனிங்ல வாயில அழகுன்னு சொல்ல மாட்டாரு. சந்தமாமா பார்த்தா எல்லாம் எனக்கு 3 ஞாபகம் தான் வருது. எப்ப பார்த்தாலும் அமாவாசை அப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம், எனக்கு சந்தமாமான்னு. யூஸ்வலா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், சிரிப்போம் இல்ல வெக்கப்படுவோம். ஆனா ராதாராணி மூஞ்சில வந்து கோவம் ஏறுது. ஆல்ரெடி ஒரு சர்வ ஜூலால பிபி ஏறிச்சா, இப்ப வந்து சொல்ல ஏறிட்டே இருக்கு. கிருஷ்ணாவும் சரி நம்ம வந்து கரெக்டா சொல்லல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மூன் எப்ப பார்த்தாலும் எனக்கு ஞாபகம் தான் வருது. மூன் பத்தி அந்த சந்தமாமா பாக்குறது இல்ல, அது வந்து நினைச்சா கூட எனக்கு ஞாபகம் தான் வருது அப்படி இப்படின்னு சொன்ன உடனே ஃபுல்லா கோவம் ஏறிடும் ராதாராணிக்கு. யாருக்குமே புரியாது, ஏன் இவர் இவ்வளவு நல்லா பேசச்சே நம்ம எல்லாம் பிளாட் ஆயிடுவோமே, இவங்களுக்கே கோவம் வருதுன்னு. அப்புறம் கிருஷ்ணர் வந்து சரி நம்ம பேசுறத நிறுத்திட்டு நம்ம வந்து கேட்கலாம் அப்படின்னு, என்ன விஷயம் அப்படின்னு பாப்பாங்களா. அவங்க வந்து என்ன சொல்ல வரீங்க, அந்த அந்த சந்திரன் மாதிரி என் மூஞ்செல்லாம் அவ்வளவு மோசமா புள்ளியா இருக்கா, சந்திரன்ல அவ்வளவு புள்ளி இருக்கு, வேணும்ட்டே என்ன வந்து வம்பிழுக்கிறீங்களா அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. இதுதான் நம்ம லைஃப்லயும் ஆகும். அதாவது ஒருத்தர் ஒண்ணு சொல்லுவாங்க, ஆனா நம்ம வந்து வேற ஆங்கிள் பார்ப்போம். அவங்க அப்ரிஷியேட் பண்ணா நம்ம பிரச்சனையிலேயே வந்து முடிப்போம். ஓகே, சோ இன்ஃபேக்ட் எனக்கும் அந்த மாதிரி நிறைய தடவை இருக்கு. வஞ்ச புகழ்ச்சின்னு பேரு மத்தாஜி. வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, அவர் அப்ரிஷியேட் பண்றாரு. ஆனா அவங்க வந்து அந்த தப்பா அவங்க எடுத்துட்டு அவங்க வந்து என்னது பெருமை புகழ்வது போல் இகழ்வது, அது இல்ல. வந்து நிஜமாவதான் மெச்சிட்டு இருக்காரு, அவர் கிண்டல் எல்லாம் அடிக்கல. அவரை இகழல. கோணம் வந்து அப்படியே அவரை சீண்டோன்னுட்டா. அதுக்கப்புறம் வந்து ராதாராணி மூஞ்சி தூக்கி வச்ச உடனே கிருஷ்ணருக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா இந்த மாதிரி சந்தேகம் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு, இது இன்னும் முடியல. அதனால உடனே வந்து கிருஷ்ணர் வந்து நினைக்கிறாரு, ஐயோ நம்ம வந்து நல்லது பண்ண போய் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்ணெல்லாம் ரெட், அவருக்கும் ஆயிடும், கோவத்துல இல்ல மனசு கஷ்டத்துல. அவர் கண்ணெல்லாம் ரெட் ஆயிட்டு அழுக வந்துடும். கிருஷ்ணருக்கே அழுக வரும். எப்பமாவது பாத்திருக்கீங்களா, இந்த டைம்ல வரும். அந்த அழுக வந்து ரொம்ப சூடா வரும். இது என்ன டிஃபரன்ஸ்னா, நம்ம கூட சிரிச்சு, நான் ட்ரை பண்ணது இல்ல, யாராவது ட்ரை பண்ணா எனக்கு அப்புறம் சொல்லுங்க. சோகத்துல அழுதா சூடா வருமா, சந்தோஷத்துல அழுதா சில்லுன்னு வருமா. சோ அதனால வந்து ஜில்லுன்னு இருக்கும், கோவ கண்ணீர் சூடா இருக்கும்.
நிஜமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா இல்ல என்னோட ரீல் விட்டுறீங்களா? இல்ல நான் படிச்சிருக்கேன். படிச்சதெல்லாம் இல்ல, யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியதான் சொல்லணும். சோ கண்ணுல வந்து தண்ணி வந்ததை பார்த்து அவங்க வந்து அவ்வளோ அவங்களுக்கு இம்மீடியட்டா அவங்க மனசு கஷ்டப்பட்டு போய் அவங்க திரும்ப கட்டி பிடிச்சுப்பாங்க. அந்த தண்ணில இருந்து வந்த தண்ணி தான் இது. சோ இது வந்து அவ்வளோ பியூர். சோ அவ்வளோ நம்ம சொல்லவே வேண்டாம். சோ இங்க இருக்கிறவங்களுக்கு ராதா பிரேம கிடைக்காம இருந்ததே இல்ல. அண்ட் இதோட கண்டினியூஷன் சைத்தன்யாக்கு எதுனா, இங்கேயும் சைத்தன்யா பிரபு போயிருக்காரு, இங்கேயும் அவர் குளிச்சிருக்காரு, இங்கேயும் அவர் அனுபவிச்சிருக்காரு, இங்கேயும் அவர் எல்லாம் பண்ணியிருக்காரு. சோ இதுதான் அவர் வந்து பிருந்தாவன் ஜேர்னில இதெல்லாம் பார்க்க போறோம். குட்டி குட்டி கதையா சொன்னா, அன்னைக்கு வந்து ரெஃபரன்ஸ் டு ஒரு தடவை சொன்னனே அப்படின்னா, எப்போ சொன்னீங்க மாதாஜி அப்படின்னு சொல்லாம இந்த கதை சொன்னனே, ஆமா மாதாஜி அவர் அல்தார் மாதாஜின்னு நீங்க சொல்வீங்கன்றதாலதான் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாஸ்ட் டைம் வரதுக்கு முன்னாடி குட்டி குட்டி பாஸ்ட் டைம்ஸ் உங்களுக்கு சொல்றேன். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. அண்ட் இப்போ நம்ம சைத்தன்யாவஸ் மத்திய லீலா ஆதி லீலா சாப்டர் 2 ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. கண்ணு செவுக்காத மாதிரி, அதனால கண்ணுல வந்து எரிச்சலோ தண்ணீர் வர்றது வந்து ஒரு சந்தோஷம் தான் இருக்கும். ஆனா கோவத்துல கண்ணு வந்து கோந்துரும். கண்ணு செவுறும் போது தண்ணி வரும்போது எரிச்சல் இருக்கும். அது வந்து ஹீட்டா தான் இருக்கும். அது ஒரு ரியலிஸ்டா வந்து கோவத்துல வர கண்ணீர் வந்து சூடா தான் இருக்கும். ஆனந்த கண்ணீர் வந்து எப்பயுமே வந்து ஜில்லுன்னு இருக்கும். கண்ணு வந்து பிரைட்டா இருக்கும். அது ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. கோபத்துல கண்ணீர் வரும்போது கண்ணை கசக்குவோம். ஆனந்த கண்ணீர் வரும்போது கண்ணை வந்து அது ஒரு பெரிய சாஃப்டா இருக்கும். கண்ணே வந்து ஒரு பயங்கர சாஃப்டா இருக்கும். அதை துடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அதை விரலால சீண்டு துடைக்க மாட்டோம். விரலால நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். தேங்க் யூ so much. ஹரே கிருஷ்ணா. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ங்கற அதான் வெரி நைஸ். கரெக்ட். பிரபுவோட எக்ஸ்பீரியன்ஸ் அடிக்கடி பேசுவாரு. சோ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம 18th பிரேமா மாதாஜி கன்ஃபார்ம் பண்ணுங்க. 18th வேர்ட்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம அட்லீஸ்ட் 27 வேர்ட்ஸ் முடிக்கணும்னு பிளான் போட்டோம். அதுதான் பிரம்மா, பரமாத்மா, சுப்ரீம் பகவான். அது இன்னும் முடிக்கல. கிருஷ்ணா மோகன்தாஸ் பிரபு நீங்க ஷேர் பண்றீங்களா? எஸ் மாதாஜி. தேங்க்ஸ் பிரபு. 2.18 பிரேமா மாதாஜி கன்ஃபார்ம் பண்ண உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் அதுதான் நினைக்கிறேன். கரெக்ட். அதான் மாதாஜி 17 பர்ஃபெக்ட்டா. ஓகே. 28 நான் கூட எழுதி வச்சிட்டேன். 28 18 2.18 நோ ப்ராப்ளம். ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஆத்மாந்தார்யாமி யாத்ரே யோகே சாஸ்திரே காயா சேஹா கோவிந்தேரா அம்சா விபூதி ஏ ஹாயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Mathaji. Who is described in the Yoga Shastras as the indwelling super soul, Atma Antaryami. Atma Antaryami is also a plenary portion of Govinda's personal expansion. Purport. The Supreme Personality of Godhead is by nature joyful. His enjoyments or pastimes are completely transcendental. He is in the 4th dimension of existence. For although the material world is measured by the limitations of length, breadth, and height, the Supreme Lord is completely unlimited in his body, form, and existence. He is not personally attached to any of the affairs within the material cosmos. The material world is created by the expansion of his Purusha Avadaras, who direct the aggregate material energy and all the conditioned souls. By understanding the 3 expansions of Purusha, a living entity can transcend the position of knowing only the 24 elements of the material world. One of the expansions of Mahavishnu is Kshirodakasaya Vishnu, the super soul within every living entity, as the super soul of the total aggregate. Hare Krishna Mataji. Odi போகுது எனக்கு. எடுத்துறேன் மாதாஜி. ஒரு செகண்ட். அதான் எடுத்துட்டு இருக்கேன் மாதாஜி. 1 செகண்ட் மூவ் பண்றேன். இப்போ கிளியரா? ஒரு ஓரத்துல இருக்குது மாதாஜி. எனக்கு இல்ல, எனக்கு மூவ் பண்ணிட்டேன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. He is known as as the super soul of the total aggregate of living entities, or the second Purusha. He is known as Karbodakashaya Vishnu, as the creator or original cause of innumerable universes, or the first Purusha, who is lying on the casual ocean. He is called Mahavishnu. The 3 Purushas direct the affairs of the material world.
The authorized scriptures direct the individual souls to revive their relationship with the super soul. Indeed, the system of yoga is the process of transcending the influence of the material elements by establishing a connection with the Purusas known as Paramatma. One who has thoroughly studied the intricacies of creation can know very easily that this Paramatma is the plenary portion of the Supreme Being, Sri Krishna. Hare Krishna, Mathaji. Hare Krishna, Mathaji. Thank you so much. இது வந்து எங்க போனோம்? ஓகே, சோ இது வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளோட புருஷ அவதாரம் உங்களுக்கு தெரியும். நீங்க சொல்லுங்க, நான் சொல்ல போறது இல்ல. 3 புருஷ அவதாரங்கள் யாரு? கார்ணோதய கசாயி, கர்ப்போதய கசாயி, க்ஷீரோத கசாயி. ஓகே, சோ இந்த 3 இருக்கு. நம்மளோட ஃபர்ஸ்ட் நம்ம இந்த 3 பேரும் ஒரிஜினலா எங்க இருந்து வராங்க? பகவான் மகாவிஷ்ணு பூலோகத்துல இருந்து வராங்க மாதாஜி. கோலோகத்துல இருந்து யாரு எங்க வராங்க? சங்கர்ஷ்ணர்ல இருந்து வராங்க. அப்புறம் வந்து அதுல இருந்து அப்ப பெரியவங்க பெரிய ஒவ்வொன்னா இருந்துட்டு இருக்காங்க. சரி, சோ ஒரிஜினல் மகாவிஷ்ணு யாரு? கரெக்ட், நீங்க சொன்ன ஆன்சர் சங்கர்ஷ்ணா. பட் மகாவிஷ்ணு வந்து நாராயண சங்கர்ஷ்ணா, ரைட்? நாராயணல இருந்து அது ஒரிஜினலி மகா சங்கர்ஷ்ணா. ஓகே, சோ இப்போ வந்து என்னன்னா, நம்ம 3 டைமென்ஷன்ன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ கிளாஸ் எடுத்தீங்கன்னா 3 டைமென்ஷன், கீழே இந்த சைடு இது. 4th டைமென்ஷன்னா பியாண்ட் டைம் அண்ட் ஸ்பேஸ்னுவாங்க. அதுதான் கோலோக பிருந்தாவன். அதாவது ஒரு பர்டிகுலர் ஆப்ஜெக்ட் ஒரு ஷேப்ல இருக்குன்னா அது 3 டைமென்ஷன். நம்மளுக்கு பூலோகத்துல புரிஞ்சது வெறும் 3 டைமென்ஷன் தான். 4th டைமென்ஷன்ன்றது ஒண்ணு இருக்கா இல்லையான்றதே அனலைஸ் பண்றாங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும்னா நம்ம பிசிக்ஸ் டீச்சர் புஷ்பா மாதாஜி தனி கிளாஸ் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வரைக்கும் நான் சொல்றேன். அதனால இது வந்து பியாண்ட் டைம் அண்ட் ஸ்பேஸ்னுவாங்க. டைம் அண்ட் ஸ்பேஸ்னா இப்போ ஒரு டப்பா ஆனா நம்மளுக்கு தெரியும். சிலது வந்து இப்போ ஸ்கைன்னு எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன சொல்வீங்க? இட்ஸ் லைக் பியாண்ட். நம்ம ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப நம்ம போயிட்டே இருக்கோம், நம்ம எண்டே ஆகாது, ரைட்? இப்போ ஹொரைசன் என்னாலும் நம்ம ஸ்கையும் நம்ம சீயும் மீட் பண்ற அந்த இடம் தான் அந்த லைன் சொல்லுவோம். அந்த லைன் வந்து நம்மளுக்கு தான் அது லைனா இருக்கு. பட் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனா அது வந்து ஒரு 4th டைமென்ஷன் மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லையா? அன்லிமிட்டடா இருக்கும். அதுதான் கிருஷ்ணர். ஓகே, இது வந்து என்னன்னா எதுலயுமே லிமிடேஷன் இல்லை. ஹைட்டோ விட்த்தோ லென்த்தோ இது அதுதான் அந்த கான்செப்ட். ஓகே, இது ஒண்ணு. 2வது புருஷாவதாரம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். 3 தான் புருஷாவதாரம். மகா புருஷான்றது கார்னோ தாக்ஷாயி விஷ்ணு, இவர் தான் மகா புருஷா. ஆனா இவங்க எல்லாருமே லிங்க் டு ஈச் அதர் தான். இண்டிவிஜுவல் சோல் மனசுக்குள்ள இருக்கு இல்லையா, இதை வந்து உணர்ந்து பூஜை பண்றவங்க வந்து யோகிஸ், அஷ்டாங்க யோகிஸ். அவரை வச்சு பண்ணுவாங்க, ரைட்? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புருஷா மனசுக்குள்ள இருக்கிற புருஷா மேல அவங்க பரமாத்மா ஃபீச்சர்ல அவங்க பண்றாங்க. பரமாத்மான்றது யாரு? அதுவும் பிளனரி எக்ஸ்பென்ஷன், அதாவது விரிவாக்கம். விரிவாக்கம் வந்து கிருஷ்ணரோட விரிவாக்கம் தான். இவென்ச்சுவலி பல்ராமனோட விரிவாக்கம், பட் கிருஷ்ணர்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 2.19 ஹரே கிருஷ்ணா. अनंत स्पर्तिके येचे एका सूर्य भाषे तैचे जीवे गोविंदेरा अंश प्रकाशे. हरे कृष्णा. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஓடிட்டே இருக்கு. One sun appears reflected in conjugal மாதாஜி, one second மாதாஜி, மியூட் பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருந்து படிங்க. யாரோ டிவி போட்டிருக்காங்க, கொஞ்சம் ப்ளீஸ் டிவி ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கோலோகா பிருந்தாவன் போற பேசஞ்சர்ஸ்க்கு எல்லாம் அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ரூட்டை மாத்தி விட்டுருது மாதாஜி. அவங்க ரூட் மாத்தணும் பிரபு, நம்ம மாத்த முடியாது. ஏன்னா நம்மளது வந்து ஸ்ட்ரெயிட் ரூட், நம்ம ஆல்ரெடி குறுக்கு வழியில போயிட்டு இருக்கோம். கரெக்ட் தானே? அதுதான் சைத்தன்யா படிச்சது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. The one sun appears reflected. Subject as the one sun appears. Correct. Correct தான மாதாஜி. So Govinda manifests himself as மாதாஜி அங்க மறைஞ்சிருக்கு. அந்த இடத்துல மறைஞ்சிருக்கு. எனக்கு மறைக்கல, நான் வேணா படிக்கிறேன் அந்த லைன். As Paramatma in the hearts of all living beings. Living perfect. The sun is situated in a specific location. ஓடிக்கிட்டே இருக்கு மாதாஜி. But is reflected in
countless dwells and appears in the aspect. Similarly, the Supreme Personality of Godhead, although internally present in his transcendental Vrindavan, is reflected in everyone's heart as the super soul. In the Upanishads, it is said that the Jiva, living entity, and the Paramatma, super soul, are like two birds sitting in the same tree. If the super soul engages the living being in executing fruitive work as a result of his deeds in the past, but the Paramatma has nothing to do with such engagements. As soon as the living being causes to act in terms of fruitive work and takes to the service of the Lord, the Paramatma, coming to know of his supremacy, he is immediately freed from all designation, and in the pure state he enters the kingdom of God known as Vaikunta. In the continue Pannava Mathaji. Padinga Mathaji. In the Paramatma or super soul, மாதாஜி சரியாவே வர மாட்டேங்குது, விட்டு விட்டு வருது. இல்ல மாதாஜி, எனக்கு கிளியரா கேக்குது மாதாஜி. இது உங்க சைட் கனெக்ஷன் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பேசுறது எனக்கு கிளியரா கேட்கல. நான் சொல்றது கரெக்டா? மாதாஜி வாய்ஸ் எனக்கு கிளியரா கேக்குது. உங்களுக்கு? மாதாஜி அவங்க வாய்ஸ் தான் கொஞ்சம் இதாகுது, பிரேக் ஆகுது. வேற எல்லாம் கரெக்ட். கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி, கிளியரா. The Paramatma or super soul is the guide of the individual living thing being, does not take part in the Mathajiங்க இதா இருக்குது. In fulfilling the desires of the living beings. Living things, but he arranges for their fulfillment by material nature. As soon as an individual soul becomes conscious of his internal relationship with the super soul and looks only toward him, he at once becomes free from the entanglements of material enjoyment. Christian philosophy, correct, Mathaji? Correct. Philosophers who do not believe in the law of karma but forward the argument that it is absurd to say one must accept the results of past deeds of which he has no consequences. A criminal is first reminded of his misdeeds by witness in the law court, and then he is punished. If death is complete forgetfulness, why should a person be punished for his past misdeeds? The conception of the Paramatma is an invincible answer to these follicles arguments. The Paramatma is the witness of the past activities of the individual living being. A man may not remember what he has done in his childhood, but his father, who has seen him grow
through different stages of development. Certainly remembers. Similarly, the living being undergoes many changes of body through many lives, but the super soul is always with him and remembers all his activities despite his evolution through different bodies. Hare Krishna, Mathaji. Hare Krishna. மாதாஜி வெரி பியூட்டிஃபுல் ஸ்டேட்மெண்ட் இது. எதுக்கு ஸ்டாப் பண்ணலாம் மாதாஜி? ரெண்டு பேருமே அதே கண்டினியூட்டி. நம்ம ஆல்ரெடி இது பகவத்கீதா கொஞ்சம் போலாம். சோ பகவத்கீதால என்ன சொல்றாரு? அது எப்படி பரமாத்மா, நிறைய பரமாத்மா இருக்காங்களா? இல்ல ஒரு பரமாத்மா தான். அப்ப எப்படி ஒருத்தர் மனசுல இருக்க முடியும்? இப்போ சூரியன் தான். சூரியன் டெல்லிலயும் இருக்கு, யூஎஸ்லயும் இருக்கு. அது எப்படி என் வீட்டுல சூரியன் வருது, டெல்லியில இருக்கிறவங்களுக்கு வருது? அதுதான் க்ளோசஸ்ட் லாஜிக் நம்ம புரிய வைக்க முடியும். நான் ஆல்ரெடி சொன்னேன், 4th டைமென்ஷன் கிருஷ்ணர். 3 டைமென்ஷன் தான் புரிஞ்சுக்கிற பணப்பான்மை நம்மளுக்கு இருக்கு. 4க்கு மேல மல்டி டைமென்ஷன்லாம் நம்மளுக்கு புரியவே புரியாது. ரைட்? விஸ்வ ரூபம் அவர் காட்டுறது வந்து மல்டி டைமென்ஷனல். அது பல ஆங்கிள் காட்டும். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ், டிஃப்ரெண்ட் யூனிவர்சஸ். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாயில பேசலாம். சிங்கப்பூர்ல தான் 7 டைமென்ஷன்ஸ் காட்டினாங்க. அதுவே நம்மளுக்கு சரியா புரியாது. அது 7 டைமென்ஷன் நினைச்சிட்டு இருக்கோம். எதுக்கு சொல்றேன்னா, நம்மளோட மனசு, நம்மளோட கண்ணெல்லாம் ஒரு லெவலுக்கு தான் அடாப்ட் ஆகும். அதுக்கு மேல வந்து நம்மளுக்கு அடாப்ட் ஆகாது. சோ வைகுண்டத்துல இருக்கிற கிருஷ்ணர் தான் பரமாத்மாவா நம்ம மனசுல வருவாங்க. அப்கோர்ஸ் த்ரூ த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பல்ராமன். இப்ப வந்து என்ன சொல்றாங்க, எதுக்கு இருக்காங்கன்னா, மனசுக்குள்ள நம்ம ஆசைகளை நிறைவேற்றாங்க. என்ன ஆசை? நான் வந்து இந்த மாதிரி டெல்லியில நான் வந்து பிறக்கணும், இந்த பிரசிடென்ட் வீட்டுல. ஓகே, நீ பிரசிடென்ட் ஆனா உன்கிட்ட நல்ல கர்மா இருந்தா நீ பிரசிடென்ட் ஆவ. இல்லைன்னா உனக்கு நல்ல கர்மா இல்லைன்னா உன்னோட ஆசையை நிறைவேற்றுவாரு. டெல்லியில இருப்ப, பிறப்ப, ஆனா பல்லியா பிறக்கும். ரைட்? ஆசை என்னமோ நிறைவேறுச்சு. சோ இதுதான் நிறைய தடவை நீங்க சொல்வீங்க, என் பாட்டி எனக்கு பிறப்பாங்க, இதெல்லாம் நிஜமான. சில விஷயத்துல நிஜம். ஏன்னா நினைச்சு பாருங்க, அந்த பாட்டி இறக்குற டைம் இவங்க வந்து திரும்ப இங்க வரணும்னு அவங்க ஆசை இருந்தா, அவங்களுக்கு அந்த கிரெடிட்ஸ் இருந்தா கண்டிப்பா பொறுப்பாங்க. சோ இந்த பழைய காலத்தெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பேர் அந்த வைக்கிறேன். நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ராஜாங்கள் எல்லாம் ஒரே கன்ஃபியூஷன் பேரு. அலெக்சாண்டர் 1, அலெக்சாண்டர் 2, அதே மாதிரி 1, 2. நம்மளோட யாரோ இருக்கு, நம்ம பிரதாப் ராணா இருக்காரு இல்லையா, நம்ம ராணா பிரதாப் சிங், அவரோட தந்தை வந்து புருஷோத்தம், அவரோட பையன் பேரும் புருஷோத்தம். ரைட்? சோ 2 பேருமே அதே பேரு நம்ம கொடுப்பாங்க. அவரே பிறப்பாருன்னு இல்ல, ராஜாங்கத்துல கான்செப்ட் வேற, பட் ஜென்ரலா சொல்றேன். இப்ப வந்து இந்த லா ஆஃப் கர்மா கூட அப்படி பேர் வைப்பாங்க மாதாஜி. என்ன மாதாஜி? 1, 2ன்னு சொல்லுவாங்க மாதாஜி. இப்ப லூயி எடுத்தாக்க லூயி 1, லூயி ஃபர்ஸ்ட் லூயி, செகண்ட் லூயி, ஃபர்ஸ்ட் லூயி, செகண்ட் லூயி தி ஃபர்ஸ்ட். ஆமா, லூயி தி ஃபர்ஸ்ட். ஆமா மாதாஜி. ஆமா, கிறிஸ்டியன். ஆனா கிறிஸ்டியன் ஹென்ரியே சொல்றேன். ஆனாலும் அந்த தாத்தா இருந்தாக்க அந்த தாத்தாவோட அதே இதுல இருந்து பிறக்கக்கூடியவங்களும் இருக்காங்க மாதாஜி. அந்த ஃபேமிலியில அதே குணங்களோட அப்படியே பிறப்பாங்களாம். அந்த மாதிரியும் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி. பாசிபிள் மாதாஜி. ஏன்னா ஏன் பிறக்குறாங்கன்னா அவரே தானே திரும்ப வராரு. சோ அந்த சட்டில் பாடி சொல்லுவாங்க இல்லையா, சூஷ்ம சரீரம் அப்படியே ஒட்டிட்டு தானே இருக்கும். சோ எதுக்கு நான் இத சொல்றேன்னா, ஸ்தூலையா சூஷ்மயா, சட்டிலுக்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? சூட்சுமம். கரெக்ட் தானே? ஒண்ணு சொல்லலாம், அப்பதான் மண்டையில ஏறும். சூஷ்மா. ஓகே, சூசா உள்ள. ஓகே. சோ இப்ப வந்து கிறிஸ்டியன் பிலாசபி வந்து என்ன சொல்லுவாங்க, லா ஆஃப் கர்மான்ற கான்செப்ட் நீங்க சொன்னீங்க இல்லையா, லூயி 1, லூயி 2, லூயி 3 சரி, ஹென்றி 1, ஹென்றி 2 வந்து அவங்களுக்கு வந்து சும்மா அந்த பரம்பரை ஞாபகத்துக்கு வைக்கிறாங்களே தவிர அவங்க கர்மா டிரான்ஸ்பர்ன்றது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சோ என்னோட பார்ட்னருக்கு கிறிஸ்டியன் தான். நான் கேட்டேன், நீங்க சண்டே போய் என்ன சொல்றீங்க, பாவ மன்னிப்பு கேக்குறீங்களே, என்ன பண்ணுவீங்கன்னு. எனக்கு அப்புறமா தான் தெரியும், பாவ மன்னிப்பு கேட்ட அப்புறம் ஒரு ஃபைன் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் மண்டே வந்து என்ன பண்ணுவீங்க, திரும்ப பாவம் பண்ணுவோம்னு கேஷுவலா சொன்னாங்க. பட் அது உண்மை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதுதான் இல்ல, நிஜமா அது உண்மைன்னே சொன்னாங்க கிட்ட. நான் பில்டப் பண்ணல, சொன்னாங்க. ஏன்னா அதான் நான் கட்டிட்டேனே. சோ பேசிக்கலி நம்ம பண்ற பாவத்துக்கெல்லாம் நம்ம அமௌண்ட் பைசா கொடுத்து கட்டுறதா இருந்தா, இருக்கிறதுலயே ரொம்ப ரிச்சா இருக்கிறவன் வந்து பாவமே இல்லை, அவன்கிட்ட நிறைய பைசா இருக்கும் இல்லையா, கரெக்டா இல்லையா? அவன் வந்து பைசா கட்டி கட்டி அவன் வந்து பாவத்தை வந்து ரைட் ஆஃப் லாஜிக்கலி கரெக்ட் தானே நான் சொல்றது. பட் அது அப்படி இல்லை. ஏன்னா கிருஷ்ணன் வந்து ரிச்சா புவர் எல்லாம் பாக்குறது இல்ல. சோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிரிமினல் எடுத்தீங்கன்னா அவன் பண்ற தப்புக்கு அந்த விட்னஸ் கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. சாவுன்னா எல்லாத்தையும் அவன் மறந்துடுவான். அண்ட் அந்த சாவே வேண்டாம் நம்ம போராடுறோம். ஆனா அந்த சாவோ தூக்கு தண்டனையோ கொடுக்கறதால அவன் கர்மா அந்த ஜென்மத்தோட முடியுது. அதை பண்ணாதேன்னு சொல்லிட்டு நம்ம புரட்சி பண்ணி என்ன பண்றோம், அவனோட பாவத்தை நம்ம அப்படியே அடுத்த ஜென்மத்துக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணுவோம். எதுவுமே நம்ம இண்டிபெண்டா சாஸ்திரம் படி தெரிஞ்சுக்கலன்னா பிரச்சனை ஆகும். ரைட்? சிலது வந்து சீனியர் சொன்னாங்கன்னா வந்து நம்ம நம்பணும் அந்த லைன்ல இருக்கிறவங்க.
அந்த லைன்ல இருக்கிறவங்க வந்து சொல்றத வந்து நம்ம நம்பாம நம்ம சில தடவை எல்லாத்துக்கும் வந்து நம்ம கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறது கரெக்ட். பட் எல்லாமே வந்து பப்ளிக்கா சொல்ற சிச்சுவேஷன் இருக்காது. இது என்னன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் டீடூர் எடுக்கிறேன், இதை முடிச்சுட்டு சொல்றேன். பரமாத்மா வந்து விட்னஸ் ஆஃப் த பாஸ்ட் ஆக்டிவிட்டி. அதாவது எல்லா ஆக்டிவிட்டிக்கும் அவர் வந்து ஒருத்தரால நினைக்க முடியாது அவன் குழந்தையா இருந்தாரா தந்தையா இல்ல என்னன்னு. பட் அந்த எல்லா டெவலப்மெண்ட்ல மாறிட்டே இருக்கிற மாதிரி பாடி மாறுற மாதிரி மாறாதது வந்து பரமாத்மா தான். இப்ப எல்லாருக்கும் ஒரு அவுட் ஆஃப் குவெஸ்டின் கேட்க போறேன். ஃபிளைட்ல போயிருக்கீங்கல்ல எல்லாருமே? போயிருக்கோம். ஃபிளைட்ல போறச்சே நம்ம ஸ்டார்டிங்ல வந்து நம்ம டேக் ஆஃப் டைம்ல விண்டோ வந்து ஏத்தி வைக்கணும் இல்லையா? ஓபன் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. ஓபன்னா ஓபன் இல்ல, அது என்ன மூடாம கிளாஸ் தெரியற மாதிரி நம்ம பாக்குற மாதிரி. ஓகேயா? சோ எதுக்குன்னு சொல்லுங்க. மேல டஸ்ட் எல்லாம் வராது மாதாஜி. டூ மச் மாதாஜி. எப்படின்னா விண்டோ திறக்க முடியாது, வெறும் கிளாஸ் தான் தெரியும். நான் சொல்றது அந்த பிளைண்ட் ஷேட்ஸ் மூட முடியாது, கிளாஸ் மூடி இருக்கும். நான் சொல்றது நம்ம கிளாஸ்ல வெளியில பாக்குற மாதிரி பண்ணணும். நம்ம ஃபுல்லா வெயில இருந்தா கூட நம்ம அந்த இது ஷட்டர் போட முடியாது, அது சொல்றேன். நம்ம அந்த இதுவெல்லாம் பாக்குறதுக்கா மாதாஜி? வெளியில நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு பாக்க இஷ்டம் இல்ல, நான் முடிக்கலாம்ல, ஆனா என்னையும் திறக்க சொல்றாங்க. உங்களுக்கு இஷ்டம் தான் நீங்க பாத்துக்கோங்க. என்ன இந்த மாதிரி எல்லாம் இருந்தாக்கா இடைஞ்சலா இருக்கும்ல மாதாஜி. குருகிட்ட ஏதாவது சண்டை விடுறீங்க மாதாஜி? ஆனா நான் இவ்வளவு நாள் வந்து எதுக்கு யாரும் திறக்க சொல்லலையே. இல்ல பிரபு, நான் சட்டம் எல்லாம் போடல. நான் சொல்றேன் என்ன என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். என்ன ஆச்சுன்னு நீங்க சொல்லுங்க. பவர் கன்சம்ஷன் மாதாஜி. பயம் இல்லாம நம்ம பாக்கலாம் மாதாஜி. ஓபனா இருந்தா மாதாஜி உங்களுக்கு பயம் இல்லைன்னா நீங்க ஓபன் பண்ணிக்கோங்க மாதாஜி. எனக்கு வேண்டாம், நான் மூடிக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு என்ன ஓபன் பண்ண சொல்றீங்க? அதுதான் என்னோட கேள்வி. பவர் கன்சம்ஷன் ஃளைட் வெறும் விண்டோ தான். பட் குட் ட்ரை. விண்டோ தான். அது டேக் ஆஃப் பண்றப்ப மாதாஜி யாரெல்லாம் உள்ள வராம இல்ல இல்ல மாதாஜி, அது வெறும் ஓபன் பண்ண முடியாது, வெறும் அந்த பார்க்க தான் முடியும். விண்டோ ஓபன் பண்ண பார்க்க தான் முடியும். எனக்கு என்ன மனசு கரெக்ட்டா மேல போறமான்னு பாக்குறதா மாதாஜி. வருது மோகன்தாஸ் பிரபு சொல்லுங்க. என்ன it's a safety aspect. சொல்லுங்க பிரபு. Because in the takeoff and landing timely வந்து that is in the like they should see what is outside, what is அதே மாதிரி landing timely வந்து they will ask to open the shades because வந்து அந்த they should be able to see both outside also, because in terms of an emergency they should be able to orient themselves. What emergency? That is in terms of the flight crash landing, or if it is coming down at the time level, they will have to see what is outside. Then only they can orient themselves. And almost Prabhu, almost very close. Correct answer, but almost excellent answer. Hare Krishna. நிஜம் சொல்லணும்னா எனக்கு தெரியாது, இவ்வளவு வருஷம் போயிருக்கேனே தவிர தெரியாது. ஸோ நான் வந்து கேப்டனை மீட் பண்ணேன். ஸோ கேப்டன் கிட்ட கேட்டேன், நீங்க எல்லாம் வந்து அதாவது நம்ம வந்து சில டைம் வந்து யாராவது ரொம்ப அந்த லைன்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தா நம்ம நம்பணும்ன்றது ரைட். நான் சொன்னேன், நீங்க எல்லாம் சொல்லி கொடுக்கீங்களா, பெல்ட் எப்படி போடணும், லைஃப் ஜாக்கெட் எல்லாம், அடுத்த தடவை வந்து இது பண்றீங்கல்ல ஏன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரு கேள்வி கேட்டாரு, சரி எதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இல்ல என்ன மாதிரி சிலர் வந்து எதுக்குன்னு சொல்லலைன்னா நாங்க திறந்து வைக்க மாட்டோம் அப்படின்னு. கரெக்டா? நம்மள மாதிரி பிரேமா மாதாஜி மாதிரி எல்லாம் சிலர் இருப்போம். என்ன பிரேமா மாதாஜி சப்போர்ட் பண்றீங்களா இல்லையா? என்ன தேங்க்யூ மாதாஜி. ஓகே. அவரும் சிரிச்சாரு. என்னன்னா அவர் ஒண்ணு சொன்னாருன்னா, இந்தியால நிறைய பேருக்கு ரூலை வந்து உடைக்கணும்னாலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இது இந்தியா பத்தி இல்ல, எல்லாரோட ஹியூமன் மென்டாலிட்டிக்கு என்னன்னா ரீசன் தெரிஞ்சாதான் ஃபாலோ பண்ணுவோம். நம்ம எல்லாருக்குமே அதான பிரச்சனை பழைய காலத்துல இருந்து. ரீசன் தெரியலன்னா நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம், ஜென்ரலா ஃபேட் ஆயிடும். ஓகே. அப்போ அவர் ஒரு ஆன்சர் சொன்னாரு. சோ நீ என்ன சொல்ற, நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், நானும்னா யாராவது ஒருத்தர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், எதுக்குன்னு பண்றேன் அப்படின்னு. நான் இப்படிதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன், பட் கேட்டுக்கோ அப்படின்னு. ரீசன் தெரியணுமா அனௌன்ஸ்மெண்ட், ரெண்டுமே ஒண்ணுதான். ரீசன் தெரிஞ்சிச்சுன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க, சீக்கிரட்டா வந்து ஒருத்தர் கார்ல சொல்ல முடியாது. ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, அப்ப என்னோட அனௌன்ஸ்மெண்ட் இப்படி இருக்கும், ஆல் ஆஃப் யூ, அதாவது இங்க பேசஞ்சர்ஸ்களே எல்லாரும் வந்து இந்த விண்டோ வந்து திறந்து வைங்க. ஏன் திறந்து வைக்கிறீங்கன்னா, ஒருவேளை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி டேக் ஆஃப் பண்றச்சையோ இல்ல லேண்டிங் பண்றச்சையோ உங்களோட ஃபிளைட் எமர்ஜென்சி, அதாவது கிராஷ் ஆகிற சிச்சுவேஷன் வந்தாலோ இல்ல நெருப்பு பத்திச்சாருனாலோ உங்களால விண்டோல இருந்து அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா அந்த ஃபிளைட்ல இருக்கிற பேசஞ்சர்ஸ் என்ன ஆவாங்கன்னு அவர் சொல்றச்சே காலி ஆயிடுச்சு. எவ்வளவு பேனிக், புரியுதுங்களா? சோ நீங்க வெளியில பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா, மோகன்தாஸ் பிரபு சொன்னது கரெக்ட். இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி பட் கிராஷிங் ஐடியால அந்த ப்ரொபல்ஸ் சொல்லுவாங்க, இந்த லெஃப்ட்ல அந்த ப்ரொபல், வாட் யூ கால் ப்ரொபல்,
ப்ரொபெல் சொல்லுவோம்ல அந்த Propeller. சைடுல இருக்கிற Propeller. ப்ரொபெல்லர்ஸ், தேங்க்யூ. ப்ரொபெல்லர்ஸ் வந்து ஃபயர் ஃபர்ஸ்ட் அங்கதான் நெருப்பு பிடிப்பான். ஓகே, அவர் என்ன நான் இந்த இன்ஜின் அனௌன்ஸ்மெண்ட் மாதாஜி பண்ணா 2 சைடு இருக்கக்கூடிய இன்ஜின். சோ 2 சைடு, சிலது வந்து சில ஃபிளைட் சிங்கிள் இன்ஜின் இருக்கும், 2 இன்ஜின். எப்படி இருந்தாலும் நினைச்சு பாருங்க, சிங்கிள் இன்ஜின் இருக்கிற ஃபிளைட்ல என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாம் அப்படியே ஒரு சைடுல இருந்து இன்னொரு சைடு அவங்க மேலேயே போய் குடிச்சிடுவோம். இங்க நெருப்பு வருதான்னு. கரெக்டா இல்லையா? நம்ம எவ்வளவு தைரியசாலியா சிங்கிள் இன்ஜின் இருந்தாலும் இருந்தா பார்க்க முடியாது மாதாஜி. அது வந்து ஃளைட் அடியில தான் இருக்கும். அதுல I know, I'm just டபுள் talking about இன்ஜின்னா the 2 இதுல. சைடுல இருக்கும். 2 சைடுல அந்த நெருப்பு தெரியும்ன்றார் அவரு. அது எங்க இருந்து வந்தாலும் நெருப்பு உங்களுக்கு வரும். மேபி கீழே இருந்தா கொஞ்சம் லேட்டா வரலாம், பட் இவென்ச்சுவலி என்ன சொன்னா நெருப்பு தெரிஞ்சு நீங்க அவேர் ஆவீங்க, அலர்ட் ஆவீங்க. சோ எல்லாமே வந்து என்ன சொல்றேன்னா, இது எதுக்கு சொல்றேன்னா, எல்லாமே நம்ம வந்து நமக்கு தெரியணும்னு நினைக்கிறது நல்லது. பட் சில தடவை நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் கூட சில பாயிண்ட்ஸ் வந்து நிறுத்துவாங்க. சரி, ஓகே நீங்க பண்ணுங்க. நம்ம வந்து ரொம்ப வந்து நோண்டிட்டே இருக்கோம். அதனாலதான் வந்து நம்ம 2 பண்ணணும். ஃபர்ஸ்ட் டெசிஷன் எடுக்கணும், இவங்க கரெக்டானு. எடுத்த அப்புறம் அவங்களை ஃபுல்லா நம்பணும். அவங்க சொல்றது வந்து ரொம்ப நம்பணும். எதுக்குன்னா தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்ல, பட் எல்லாமே கொஸ்டின் பண்ணா அவங்க சொல்ற பதில ஏத்துக்க முடியுமா நம்மளால? அந்த தைரியம் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க். சோ இது எதுக்கு நான் சொன்னேன்னா, இது வந்து ஒரு கொஞ்சம் டீட்டோர் எடுத்தேன். பட் முக்கால்வாசி நம்ம எல்லாமே வந்து எனக்கு புரியலன்றோம். புரியுற மாதிரி அவங்க சொன்னா நம்மளால ஏத்துக்க முடியுமான்றதும் இன்னொரு பாயிண்ட். இது வந்து ஸ்பிரிச்சுவல் இல்ல, மெட்டீரியல்லே இந்த நிலைமை வச்சுக்கோங்க. ஸ்பிரிச்சுவல்ல வந்து அது எந்த நிலைமை ஆகுமோ எனக்கு தெரியாது. பட் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? இப்ப அடுத்தது போலாம். ஹரே கிருஷ்ணா. அத பாஹுனை தேனா கிம் ஞாதேன தவாஜுனா விஷ்டாபியாஹம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா பிரபு படிங்க, ரொம்ப நாள் ஆச்சு படிச்சு. டிரான்ஸ்லேஷன். Okay Mataji, Hare Krishna. Translation, okay. The personality of Godhead, Sri Krishna said, "What more shall I say to you? I live throughout this cosmic manifestation merely by my single plenary portion." Purport describing his own potencies to Arjuna. The personality of Godhead, Sri Krishna spoke verse of the Bhagavad Gita 10.42. Thank you so much, பிரபு. அவரோட ஓன் பொட்டன்சியல், அதாவது 10வது சாப்டர்ல நமக்கு தெரியும் ஒப்புலன்சஸ் ஆஃப் கிருஷ்ணா. அது உங்களுக்கு கேட்டிருக்கணும், என்ன சாப்டர் பேரு மறந்துட்டேன். சரி, நெக்ஸ்ட் டைம். சோ எல்லாத்துலயும் இருப்பேன், ஆனா சிங்கிள் பிளனரி போர்ஷன். அது கடைசியில என்ன சொல்றாரு, இது எல்லாம் சொல்லி என்ன யூஸ், நீ தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறேன்னா, இது வந்து என்னோட ஜஸ்ட் அந்த லெவலுக்கு தான், பார்ட்டிக்கல் அதுதான் நான் சொல்ல முடியும். என்னோட ஆக்சுவல் ஸ்டோரி வந்து நான் சொல்லவே முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ இதுதான் நம்மளோட கிருஷ்ணரோட எக்ஸ்பான்ஷன் பத்தி அவரே எக்ஸ்பிளைன் பண்ணது. 2.21 தம்மிமம் அஹம் அஜம் ஸ்ரீத்ர பாஜம் ரிதி ரிதி திஷ்டிதம் ஆத்ம கல்பிதானாம் ரிதி தர்ஷம் இவனேகதார்க்கம் ஏகம் சமதிகதோஸ்மி விதூத பேத மோஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க. பிரபு யாராவது படிக்கிறதா இருந்தா படிங்க, இல்லைன்னா மாதாஜி ஸ்டார்ட். Hare Krishna. Grandfather Bhishma said, as the one sun appears differently situated to different seers, so also do you. The unborn appear differently, represented as the Paramatma in every living being. But when a seer knows himself to be one of your own servitors, no longer does he maintain such duality. Thus, I am now unable to comprehend your eternal forms, knowing well the Paramatma to be only your plenary portion. Purport. The verse from Srimad Bhagavatam 9.42 was spoken by Bhishma Deva, the grandfather of the Gurus, when he was lying on a bed of arrows at the last stage of his life. Arjuna, Krishna, and numberless friends, admirers, relatives, and sages had gathered on the scene as Maharaja Yudhishthira took moral and religious instructions from the dying Bhishma, just as the final moment arrived for him. Bhishma spoke these words while looking at Lord Krishna. Just as the sun is object of vision of many different persons, so the only partial representative of Lord Krishna, who lives in the heart of every living entity as the Paramatma, is a variously perceived object. One who comes intimately in touch with Lord Krishna by engaging in his eternal service sees the super soul as the localized partial representation of Supreme Personality of Godhead.
Bhishma knew the super soul to be a partial expansion of Lord Krishna, whom he understood to be the supreme, unborn, transcendental form. Hare Krishna, Mataji. Hare Krishna. Very excellently, superbly read. Very strong accent, very strong language. Thank you so much, Mataji. Hare Krishna, Mataji. ஓகே சோ இது அதே ரிப்பிட்டேஷன் தான். ஆனா ஒரு சின்ன சேஞ்ச் என்னன்னா, வித்யா சம்பன்னி பிராமணஸ்தே அஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேவ பண்டிதா சமதர்ஷினக. அதாவது இது புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாரும் யூனிஃபார்மா பார்ப்பாங்க பரமாத்மா, ரைட்? ஆனா நம்மள மாதிரி அவங்க ஐயோ இவன் ஏழை இவன் புவர் நம்ம நினைக்கலாம். அதெல்லாம் இல்ல மாதாஜி, நம்ம டிஃபரன்ஸே பார்க்க மாட்டோம் அப்படின்னு. ஆனா நம்மளால டிஃபரன்ஸ் பார்க்காம இருக்க முடியாது. ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் வரும், ரைட்? நம்ம வந்து ஐயோ சில சொல்லுவாங்க நான் நாயும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவேன், ஏன்னா அந்த நாய் அவங்க வீட்டு நாயா இருக்கு. ஐயோ எனக்கு எந்த குழந்தையா இருந்தாலும் வந்து நான் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவேன்னு. என்ன அவர் ஒருத்தர் இருப்பாரு, அவன் என்னது அந்த காம்பவுண்ட் வால், வீட்டுக்கு வெளில டெரஸ்ல இருக்கிற தாத்தா காம்பவுண்ட் வால்ல ஏதோ ஒரு பையன் வந்து ஒரு பேனால கிழிக்கலாம்னா சி ஏன்டா கிழிக்கணும் அப்படின்னு லபோதிபோன்னு கத்தி செக்யூரிட்டியை கூப்பிட்டு துரத்துவாங்க. ஆனா அவரோட பேரன் அவர் மேலேயே உட்காந்து அவர் மேல சாப்பிட்டு அவர் மூஞ்சிக்குள்ளேயே அவர் வாயில இருந்து எடுத்து பூசினா கூட என்னோட பேரன் எவ்வளவு சமத்து பாருன்னுவாங்க. இதுதான் ஆக்சுவலா எல்லாரோட உடம்புலயுமே இருக்கிற டிஃபரன்ஸ், கரெக்ட்? நம்மளும் அப்படிதான், நம்ம அவ்வளோ ஈக்குவலா ட்ரீட் பண்ண முடியாது. இது வந்து என்ன பாத்தீங்கன்னா அந்த பெட் ஆஃப் ரோசஸ், அந்த பீஷ்மா இப்பதான் போச்சு, பீஷ்மா பஞ்சா அவரோட டெத் டே இல்லையா? சோ அது வந்து என்னன்னா அவர் உட்காந்து அவர் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் 3 மாசம் சொல்றாரு. அதுல வந்து அவர் சொல்றது வந்து நீ வெவ்வேறு டிஃப்ரெண்ட் இருந்தாலும் அல்டிமேட்லி நீ ஒண்ணுதான், நீ டிஃப்ரெண்ட் ரெப்ரசென்ட் பண்ணாலும் எல்லாம் ஒரிஜினல் நீதான், அதாவது கிருஷ்ணர் தான் அவதாரி அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? சோ அதை நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. 2.22 சைத கோவிந்த சாக்ஷா சைதன்ய கோசானி ஜீவ நிஸ்தாரி தே ஐச்சே தயாலு ஆரே நாய். ஹரே கிருஷ்ணா. ஹாய். ஹரே கிருஷ்ணா. யாருமே படிக்கல, யாராவது படிங்க ப்ளீஸ். Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா பிரபு. That Govinda personally appears as Chaitanya Goswami. No other Lord isn't merciful in delivering the fallen souls. Perfect. Mataji, konja screen edavadu. Screen theriyale Prabhuji. Govinda, the terms of his Brahman and Paramatma, it features now the author of Sri Chaitanya Charitamrita advances the argument to prove the Lord Sri Chaitanya Mahaprabhu, by the way, is the identical personally they said Krishna in the grab of the devotees of Sri Krishna, dissonant to his moral, would be reclaimed the fallen human being, misunderstood the personality of Godhead. Even after the explanation of the Bhagavad Gita in the Bhagavatam personality of Godhead, Sri Krishna directly instructed that the Supreme is a person, that the impersonal literally glowing the effulgence, and that the Paramatma to his partially representations, all men were therefore advised to a path of Sri Krishna, leaving aside all mundane isms, offenders, misunderstanding the instructions. However, their poor fund of knowledge thus by his caused us unlimited mercy of Sri Krishna came again as Sri Chaitanya Mahaprabhu. The author of Sri Chaitanya Charitamrita most emphatically stresses that Lord Chaitanya Mahaprabhu is Sri Krishna. He is not an expansion of the Prakashas or Vilasas form of Sri Krishna. He is the Swayam Rupa. Mathaji, one minute. Swayam Rupa Govinda upon relevant scriptures evidence forwarded by Leela, Krishnadasa Kaviraja Goswami. There are innumerable of the statements regarding Lord Chaitanya being the Supreme Lord himself. The following examples may be for Mataji, the last word maybe from the Chaitanya Upanishad. Maybe cited. அது சைட்ல இருக்கிறதுனால கொஞ்சம் சர்வம் மகாபுருஷா மகாத்மா மகாயோகி
Tattva Rupa Rupa Bhakta இல்ல பிரபு, நான் Loka, அதை ஷிஃப்ட் பண்ண ஆனாலும் போல who is all the all pervading super soul, the supreme personality, a great saint and powerful mystic who is above the three modes of nature and is embodied. He disseminates the cult of devotion throughout the world from the Sateshvata Upanishad 6.7 and 3.12. Tamat Vesvanam Paramam Maheshwaraham Tata Devatanam Paramam Cha Daivatanam Patima Patinama Paramanaha Parasiddha Vidhama Devata Bhuvanesham Sadyam. O Supreme Lord, you are the Supreme Maheshwara, the worshipable deity of the Lord, demigods, all lords. You are the controller of all controls, the personality of Godhead, the Lord of avatars. Mahan Prabhuva Vata Purusha Tatpacham Pravarsham Su Swarnatra Madam Imam Prapatam Ishano Jyotir Avyaha. The Supreme Personality of Godhead is Mahaprabhu, who dismisses the transcendental form, touch with him to be in contact with the irresistible Brahma Jyoti. From the Mundaka Upanishad 3.13, Yada Pasya Pashayate Ruksham Vanaham Karatram Isam Purushaha Brahma Yonim. One who sees the golden colored personality of Godhead, the Supreme Lord of the Supreme Brahman is liberated. From Srimad Bhagavatam 11.5.33, 34 and 7.938. Diyam Sahada Prabhava Jnanam Avista Doham Tritastadam Siva Vritti Nutam Saranyam Bhratyaditi Haram Pranata Pahala Bhava Dhyaya Vasam Vande Maha Purusha Te Charana Vidam. We offer our respectable obeisance under the lotus feet of him, the Lord upon whom on the destroys insults on his devotees. He removes the distress of his devotees and satisfies their holy places and the shelter of all sages. He worshipable by the Lord Shiva and Lord Brahma. He is crossing the is both of the demigods for crossing the ocean of the birth and death. Tikva. Hare Krishna, can I do Prabhu? Hare Krishna, can I chant? Hare Krishna. Okay, Mathaji, chant. Hare Krishna. Tatva Sudushyaya Shure Sita Rajas Lakshmi Dharmishta Arya Vaschasa Yadagad Aranyam Maya Mrigam Daitaye Sitam Anvadhavad Vande Mahapurushate Charanaravindam. Yes, Prabhu. Hare Krishna. Padinga. Okay, we offer our respectable obeisance into the lotus feet of the Lord, upon whom we shall have always meditated on the Lord, household life, living aside is eternal concert, whom even the denizens of heaven adore. He went into the forest to deliver into the forms of deliver the fallen souls who are put into the illusion of metal energy. Prabhupada said, Mathaji, padinga Mathaji. Thank you, Prabhu. Hare Krishna. Itham nirtirya grishi deva jasavathare lokan vibhavasya sihamsi jagat pratipan dharmam mahapurusha pasi yuganuvrittam channa kalavyat apavastri yugata satvam. Hare Krishna. My Lord, you killed all the enemies of the world. Yours multifarious incursions in the families of the men and animals, demigods, rishis, aquatics, and so on. Thus, you illuminate the world so with the transcendental knowledge. In the age of Kali, O Mahapurusha. Prabhuji, avade padinga enakku adu corner la ikkadala mobile okay, understood. In the age of Kali. Okay. In the age of Kali, O Mahapurusha, you sometimes appear in a cover incarnation.
Therefore, you are known as Triyuga, one who appears only in the three yugas. From the Krishna Yamala Tantra, Punya Kshetre Navadvipe Bhavishyami Sachishutaha. I appear in the holy land of Navadipa as a son of Sachi Devi. From the Vayu Purana, Kalo Sankirtanambe Bhavishyami Sachishutaha. In the age of Kali, when the Sankirtana movement is inaugurated, I shall descend as a son of Sachi Devi. From Brahma Yamala Tantra, Atavaham Darathyami Bhutva Mat Bhakta Rupadar Mayayam Cha Bhavishyami Kalo Sankirtana Game. Sometimes I personally appear on the surface of the world in the garb of a devotee. Specifically, I appear as the son of Sachi in Kali Yuga to start the Sankirtana movement. From the Ananta Samhita, Ya Eva Bhagavan Krishna Radhika Prana Vallabha Sristi Adosa Jagannatho Gaura Asim Maheshwari. The Supreme Person, Sri Krishna himself, who is the life of Sri Radharani and is the Lord of the universe in creation, maintenance and annihilation, appears as Gaura, O Maheshwari. Thank you, Prabhuji. Thank you, Prabhuji. Hare Krishna, Prabhuji. Thank you. எனக்கு ஸ்கிரீன் மூவல thank you, Prabhuji. Thank you so much. So, இதுக்கு ஒரு பிரசன்டேஷன் இருக்கு, நாமனிஷ்ட பிரபு அமைச்சிருக்காரு. சோ அது பண்ணனா half an hour ஆயிடும். சோ இது அப்படியே விட்டுருங்க. அடுத்த தடவை நான் அந்த பிரசன்டேஷன் இந்த ஸ்லோகாவை எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிக்கலி இது என்ன சொல்றது. மோகன்தாஸ் பிரபு கேன் ஸ்டாப் சீன் ஷேரிங். தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாருன்னா, எங்கெல்லாம் சைத்தன்யா மகாபிரபு வராருன்னு நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து 2 பேருக்கும் தேங்க்யூ, மோகன்தாஸ் பிரபுக்கும் வீரேந்திர பிரபு. அண்ட் சாரி பிரபு, நான் ஏன் இன்டரப்ட் பண்ணேன்னா சடனா எனக்கே ஸ்லோகம் 2 படிக்கணும்னு ஆசை வந்துச்சு, அதனால தான் ஸ்டாப் பண்ணேன். அதர்வைஸ் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சோ பேசிக்கலி என்ன சொல்ல வராங்கன்னா, அது பிரேமா மாதாஜி நேற்று சொன்னாங்களா, மாதாஜி நானே சொல்ற கதையை நீங்க நிறுத்திட்டீங்க. ஏன்னா சைத்தன்யாவோட மெயின் ரீசன் என்னன்ற சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம சில கதைகள் வந்து பேஸ், சில கதைகள் வந்து ஐசிங் ஆன் த கேக் அன்வாங்க. அதாவது கேக் தான் மெயின், அதுக்கு மேல வந்து ஐஸ்ல டெக்கரேட் பண்றது அப்புறமா தான் பண்ணணும், ஃபர்ஸ்ட் பண்ண முடியாது. அதனால அந்த பேஸ் கதையை முடிக்கிறதுக்கோசம் தான் அதை ஹோல்ட் பண்ணேன். ரைட். அதே மாதிரி இது வச்சு என்னன்னா, ஆல்ரெடி சைத்தன்யா வர ஸ்டோரி எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இது வந்து முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ரைட். ஏன்னா இது ஒன்றும் இல்லாம நிறைய ரெஃபரன்சஸ் வரும் 22-20ல. ஏன் வராரு, எதுக்கு வராருன்றது ப்ராடா பாத்தீங்க. எங்கெல்லாம் வராருன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு இது இவ்வளவு ஹைலைட் பண்றாங்கன்னா, ஜஸ்ட் லைக் தட் ஒருத்தர் நான் தான் ஆண்டவன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம நம்ப கூடாது. ரைட். நிறைய பேர் இப்போ அது ஃபேஷன் ஆயிடுச்சு. சிலர் வந்து என்கிட்ட பேசுறச்சே கூட சொல்லுவாங்க, மாதாஜி என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, எல்லாரும் நினைக்கிறாங்க நான் தான் ஆண்டவன். ஏன் நினைக்கிறாங்க, அந்த ஆண்டவன்ல இருக்கிற ஒரு குவாலிட்டி இருக்கும். நான் ரொம்ப ரிச்சா இருக்கலாம், அதுவும் யாரோட குவாலிட்டி, ஒரு 1 of the 6 opulence வெல்த் இல்லையா. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப அழகா இருக்கலாம், அது வந்து யாரோட அப்லன்ஸ், கிருஷ்ணரோட. கொஞ்சோண்டுதான், ரொம்ப பெருசு இல்ல. ரைட். ஏன்னா அவர் அழகா அந்த மோகினி அவதாரம் எடுத்தோடனே அவ்வளவு அழகுல மயங்கே விழுந்துட்டாரு சிவனே. சோ அப்படி இருக்கச்சே அந்த அழகுல ஒரு கிரேஸ் தான் நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கோம். நம்மள சிலர் ரொம்ப அழகா இருக்கலாம், சிலருக்கு பியூட்டி இஸ் இந்த ஐ ஆஃப் த பிஹோல்டர் மாதிரி. இப்போ நல்லா நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா யாராவது தாக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்றது வந்து அம்மா குழந்தைன்ற கான்செப்ட் இல்ல. யார் வேணா எடுங்க. இப்போ நீங்க பாத்தீங்க வச்சுக்கோங்க, யார் வேணா நம்மளுக்கு வந்து புடிச்சிச்சு வச்சுக்கோங்களேன், அவங்க எது பண்ணாலும் நல்லா இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் வந்து நான் யூத் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கச்சே இங்கிலீஷ்ல நான் வந்து தனேஸ்வரி மேம் கிட்ட சொன்னேன், மேம் தமிழ் எடு அப்படின்றச்சு. நான் இல்ல மேம், என்ன நான் தமிழ் அவ்வளவு கிளியரா வராது. 2வது வந்து யூத் கொஞ்சம் செட் ஆகும் மேம், ஏன்னா நான் கொஞ்சம் கெலாட்டாவா எடுப்பேன், நம்ம தமிழ்ல வந்து கொஞ்சம் பத்தத்தியா இருக்கணும் அப்படின்னு, எனக்கு அது வரவே வராது அப்படின்னு. அவங்க சரி நீ எடுத்து பாரு, ஒரு வேலை டிவோட்டிஸ் பிடிக்கலன்னா நீ அப்புறமா வேணா இங்கிலீஷே கண்டினியூ பண்ணுங்க. சரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்தேன், நியூட்ரலா இருந்துச்சு. செகண்ட் கிளாஸ் வந்து அவங்க ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடுத்துக்கோங்க மாதாஜி நீங்க வரணும். இப்ப என்ன டிஃபரன்ஸ், நான் வந்து டீச்சிங் பெட்டர் ஆகல, நான் சஜனா எனக்கு ஞானமும் வரல, என்னோட தமிழ் இம்ப்ரூவும் ஆகல. ரைட். நான் கிண்டலுக்கு இருக்கு, இன்னும் குறையவும் இல்லை, இன்னும் ஓவர் தான் இருக்கு. என்ன டிஃபரன்ஸ், ஒருத்தங்க பழகிட்டாங்கன்னா நம்ம அவங்கள எது இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கும். ரைட். பழகிட்டாங்கன்னா பிடிக்கும். இப்ப நம்ம ரிலேஷன்ஷிப்பே எடுத்துக்கோங்க, என்ன பண்ணாலும் நான் தப்பா தமிழ் பேசினாலும் சரி அதை வந்து கரெக்டா தான் எடுப்பாங்க. இதை மோகன்தாஸ் பிரபு மீட் பண்றச்சே 2 விஷயம். ரைட். இவரை பர்சனலா நாங்க மீட் பண்ணோம் இப்போ ஆஃப்டர் 2 years. 2 திங் எனக்கு புரிஞ்சிச்சு. நான் எல்லாமே தப்பா பண்ணேன் அன்னைக்கு. எப்படின்னா நாங்க வந்து டைம் வந்து லஞ்ச் பண்ற டைம் தான் இருந்துச்சு அன்னைக்குன்னு பார்த்து. என் ஹஸ்பண்ட் வெயிட்டிங், என் பொண்ணு வெயிட்டிங். ஹஸ்பண்ட் அங்க போனா மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தாரு, கிளம்பி வா டைம் ஆகுதுன்னு. அப்பதான் மோகன்தாஸ் பிரபு என்ட்ரி போட்டாரு. சரி நீங்க கிளம்பிடுங்க, நான் எப்படியோ வரேன். எப்படி வருவேன், என் டாக்டர் டென்ஷன் ஆயிட்டா, எப்படி வருவேன், உனக்கு தனியா வர தெரியாது, ரூட்டு தெரியாது, வண்டி இருக்கா தெரியாது, வண்டி விட்டு போட்டா இது போட்டா ஒரே அது ஒரு சைட்ல. சரின்னு சரி கிளம்புங்கப்பா நாங்க வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்கோர்ஸ் மோகன்தாஸ் பிரபு தான் ட்ராப் பண்ணாரு. அது 2வது கதை.
இப்போ வந்து நார்மலா 2 பேருமே கார்பரேட்ல இருக்கும். என்ன மீனானா பேசிக் என்னன்னா, அப்கோர்ஸ் எல்லாத்துலயுமே வந்து நம்ம சாப்பிட்டுட்டு பேசக்கூடாது. இன்னும் கார்பரேட் ஸ்டைல்ல இருக்கச்சே சாப்பிட்டுட்டு பேசவே கூடாது. ஓகே. ஆனா நாங்க வந்து டைம் அப்பந்தான் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு அந்த டைம் வந்து வாயில சாப்பாடு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே நான் பேசிட்டு இருக்கேன். அதை அப்படியே கேட்டு பேசிட்டு இருக்காரு அவரு. பேசிக் மேனர்ஸ் இல்ல, நம்ம சாஸ்திரம் ஃபாலோ பண்ணல, எதுவுமே இல்ல. நாங்க பேசுற குஷில ஒன்னே ஒண்ணு நான் நோட்டீஸ் பண்ணேன். பிரபு நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களோ இல்லையோ தெரியல, நாங்க பேசுறது எங்களுக்கு வந்து சுத்தி யார் இருக்காங்கன்னு தெரியல. நாங்க கரெக்டா சைத்தன்யா சரிதாமிரதம் தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அன்னதுல. அப்புறம் 4-5 பேர் வந்து எங்களை கேட்டாங்க, நீங்க என்ன பண்றீங்க? ஞாபகம் இருக்கா பிரபு? இன்டர்ப்ட் பண்ணி நம்ம என்னது என்ன பண்றீங்க சைத்தன்யா சரிதாமிரதம் என்னது நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? நாங்க அப்பதான் அடங்கணும். ஓ மை காட், நாங்க இல்ல, அவர் அப்படியே பேலன்ஸ்டா தான் இருந்தாரு. சோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோமா, ஆனா அவருக்கு வந்து அது பிரச்சனையாவே தெரியலையா? என்ன மாதாஜி இப்படி ஒரு சைட்ல வாயில சாப்பாடு போட்டுட்டு பெப்பன்னு பேசுறீங்க, அவர் நினைக்கவே இல்லை. எதுக்கு சொல்றேன்னா, ஒருத்தரை பிடிச்சிட்டு அந்த கான்செப்ட் வச்சுக்கோங்களேன். எதுவுமே நானும் வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலா சொல்லணும்னா நான் வந்து பிராங்கா சொல்லணும்னா கையில தான் சாப்பிடுறது எனக்கு பிடிக்கும். ஓகே. பட் மீட்டிங் எல்லாம் போனா வந்து மெயின்டைன் பண்ணோன்றதால போக்குண்டியில சாப்ஸ்டிக் கூட இருப்பேன். என் பொண்ணு கேட்பா, ஏங்க அவனுக்கு இது வேற தேவையான? இல்ல எப்பவுமே அவங்க எப்படி இருக்காங்களோ அந்த ஃப்ளோவோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா. ஓகே. அவங்க அப்படி கொஞ்ச நேரம் கிளம்பி போனாங்கன்னா சீட்டி போட்டு நிம்மதியா கை. ஓகே. இதுதான் நம்மளுக்கு செட் ஆகும். ஆனா சம்டைம்ஸ் வந்து நம்ம அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணணும். அதெல்லாம் இருக்கிற நான் கூட எல்லாம் மறந்துட்டேன். ஓகே. சாப்பிட்டுட்டு அப்படிதான் பேசிட்டு இருந்தேன். பேசுற டாபிக்கா இது அதுன்னு. இதுல வேற இன்னொரு கதை, மோகன்தாஸ் பிரபுவோட வைஃப் வேற வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட ஹலோ மாதாஜின்னு சொன்னது ஞாபகம் இருக்கு, நல்லா இருக்கீங்களா மாதாஜின்னு பேசுனது, நடுவுல ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு 2 வார்த்தை ஞாபகம் கூட இல்ல அவர் இருந்தது. எனக்கு ஒன்று இல்ல, மோகன்தாஸ் பிரபுக்கு. அதுக்கப்புறம் அவருக்கும் எவ்வளவு திட்டு வந்துச்சோ எனக்கு தெரியாது. நான் எஸ்கேப் ஆயிட்டு வந்துட்டேன். இங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து அவர் கூட்டு கத்தாரானோ அப்படியே ஓடிடுறேன். ஓகே. அன்னைக்குன்னு பார்த்து அவர் ஃபர்ஸ்ட் டைம் ISKCON வந்திருக்காரு. ஓகே. பெரிய அச்சீவ்மெண்ட் எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ISKCON வந்திருக்காரு அவரும் போயிட்டு. ஏன்னா ஒரு தடவை வந்து நம்ம அந்த டிவோட்டி அசோசியேஷன் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே தெரியாதுன்னு சொல்றதுக்கு தான் அது பார்த்தேன். நம்மளோட டீசென்சி, நம்மளோட பேசிக்கு, நம்ம இது அண்ட் அப்படி இருக்கச்சே நமக்குள்ள தப்பும் தெரியாது. ரைட். நான் பண்ணதும் அவருக்கு தப்பா தெரியல, இதுவும் தெரியல, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தெரியல. அதுதான் சொல்லுவேன். சுத்தி இருக்கிறவங்களும் வந்து ஐயோ இவங்க இவ்வளவு இன்டெலெக்சுவல், நாங்க கெப்பன்னு ஆர்டினரி கதை தான் பேசிட்டு இருந்தோம், பெரிய கதையெல்லாம் இல்ல. ஆனா அது கூட அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு இதுவா இருக்கு. ஏன்னா பக்தி வந்து அந்த லெவலுக்கு. இதுவே கார்பரேட்ல போயிட்டு நாங்க இப்படி சாப்பிட்டுட்டே பேசணும்னா அவங்க என்ன சொல்லிருப்பாங்கன்னா, இந்த 2 பேரையும் தூக்கி வெளில போடுங்க ஹோட்டல்ல இருந்து, லோக்கலா எங்கேயோ பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்டா இல்லையா? செக்யூரிட்டி. ஓகே. ஆனா இங்க வந்து பாருங்க எவ்வளவு இன்வால்வ் ஆனாங்க டிவோட்டிஸ். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த கிருஷ்ண பக்தியோட பவர். பேசுறோமா பண்றோமா, பிடிச்சவங்க எது செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் நமக்கு பிடிக்கும். பிடிக்காதவங்க நல்லது செஞ்சா கூட நம்மளால அதை எடுத்துக்க முடியாது. அதுதான் எக்ஸாக்ட்லி. சோ என்னோட சப்போர்ட் ஸ்டாஃப் செக்ரட்டரியா இருக்கிறது ரொம்ப நல்லா பண்ணுவா, ரொம்ப நாளா பழக்கம், 10 வருஷம். அவங்க கேட்டாங்க, மத்த இவங்க அழகா இருக்காங்களா ஆவரேஜ்? ஆனா ரொம்ப டிஃபிகல்ட் எனக்கே கூடாது. ஏன்னா என்னோட பழகி எனக்கு அவங்க ரொம்ப கியூட்டா தான் தெரியுமா, அவங்க பேசுறதும் சரி. ஏன்னா எப்பவுமே நம்மளுக்கு எல்லாருக்குமே அப்படித்தானே. இப்போ நானே தப்பு திக்கி அன்னைக்கு மோகன்தாஸ் பிரபு சொன்னாங்க, மாதாஜி உங்களுக்கு நிஜமாவே கன்ஃபியூஷனா, நாங்க 1/2 மணி நேரம் கிளாஸ் எடுத்து கூட முதல்ல நீங்க கிண்டல் அடிக்கிறீங்கன்னு நினைச்சேன். ஆனா இல்ல பிரபு, என் மண்டையில ஏறல பிரபு, நிஜமாவேதான் அப்படின்னு. எதுக்குன்னா எனக்கு நிஜமாவே மண்டையில ஏறல அந்த முதல்ல தவளை அது கான்செப்ட். ஓகே. ஆனா பிரபு என்ன நினைச்சாரு, நான் கிண்டல் அடிக்கிறேன். இல்ல பிரபு, கிண்டல் எல்லாம் அடிக்கல, மண்டை அவ்வளவுதான், எவ்வளவு தடவை போட்டாலும் போக மாட்டேன் பிரபு அப்படின்னு. சோ எதுக்கு சொல்றேன்னா, நம்ம முட்டாள்தனமா இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி. இது ஏன் நான் இவ்வளோ பேஸ் சொல்றேன்னா, இவ்வளவு நம்ம பண்றதும் வந்து கிருஷ்ணரோட ஆங்கிள் கோசம் தான் இவ்வளவு நான் ஸ்டெப் போடுறேன். ஒரு ஆர்டினரி டிவோட்டி, ஒரு பர்சன், ஜீவாத்மா தப்பு கண்டுபிடிக்கிற நம்மளுக்கே இந்த நிலைமைனா, நம்ம கிருஷ்ணரை பிடிக்க ஆரம்பிச்சோம்னா கிருஷ்ணர் லீலைகள் எல்லாமே நம்மளுக்கு புத்திசாலித்தனமா தெரியும். இல்ல வச்சுக்கோங்களேன், நித்யானந்தா பண்றது வந்து அவதூதா பண்ற மாதிரி தெரியாது, தப்பாதான் தெரியும். அது ஜஸ்ட் லிங்க் கொண்டுறேன். ஏன்னா நம்ம கிருஷ்ணர் கூட கொஞ்சம் ஒரு லெவலுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நித்யானந்தா ஒண்ணுமே புரியாது ஏன் பண்றாரு அப்படின்னு. ஏன்னா இதுதான் வந்து பிரியத்தோட. அதனால்தான் சைத்தன்யா சரிதாமிரதம் படிக்கிறச்சே நம்ம வந்து பிரியத்தோட படிக்கணும், ஜஸ்ட் படிக்கணும். அந்த பிரியம் வந்துச்சுன்னாதான் புரியும். அதனால இதை வந்து PhDன்றாங்க. ஏன்னா PhDக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியணுமா, தெரிய வேண்டாம். ஆனா நம்மளுக்கு அந்த பாவம் வரணுமா, வரணும். ரைட். அதுதான் இதோட குவாலிஃபிகேஷன். இந்த பேஸோட நான் இந்த பர்டிகுலர் ஸ்லோகாவை மறுபடியும் அடுத்த தடவை பிரசன்டேஷன்ல ரிப்பீட் பண்றேன். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய ஜெய चंद्र जय गौर भक्त वृंदा, जय चंद्र जय गौर भक्त वृंदा,
Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya